Hi students, in the video on the addition reactions pathi paakalam. It is a characteristic reaction of an unsaturated compound containing carbon-carbon localized double or triple bond. That is one unsaturated compound today characteristic na addition reactions. Addition reaction nadakkano appadina the primary condition is the organic compound should contain carbon-carbon double bond. This is a primary condition. Compound containing carbon-carbon localized double or triple bond. And the localize ஆகக்கூடிய double bond இல்லனா triple bond இருந்தா மட்டும்தான் அங்க என்ன நடக்கும் addition reaction நடக்கும். In this reaction two molecules combine to give a single product. Addition reaction ல இது ஒரு important point. எப்பவுமே ரெண்டு molecule combine ஆகும் ஒரே ஒரு product கிடைக்கும். Like substitution, this reaction also can be classified as substitution reaction ல என்னென்ன type எல்லாம் பார்த்தோம்? Nucleophilic substitution, electrophilic substitution, free radical substitution. அதே மாதிரி இங்கே addition reactionsலையும் nucleophilic addition reaction, electrophilic addition reaction and free radical addition reaction மூனு type of addition reactions படிக்கப் போரும். இதையும் எதைப் போர்த்து classify பண்ணிருக்காங்க அப்படினா, depending the type of reagent which initiates the reaction. ஒரு reactionை initiate பண்ணக்குடிய reagent போருத்து இந்த மூனு type பிரிச்சிருக்காங்க. During the addition reaction, the hybridization of the substrate changes from sp2 to sp3 in the addition reaction of alkenes. அதாவது addition reaction நடக்கும் போது என்ன நடக்கும் பார்த்தீங்கனா carbon அதாவது sp2 hybridized carbon becomes sp3 hybridized carbon மாறும் alkenesல. இதுவே alkenesல என்ன ஆகும் பார்த்தீங்கனா sp carbon becomes sp2 carbon change ஆகும். Okay, as only one bond breaks and two new bonds are formed in addition reactions. Okay, example கொடுத்திருக்காங்க பாருங்க, carbon carbon triple bond உள்ள ஒரு compound கொடுத்திருக்காங்க. இதோட molecular formula என்னது CH triple bond CH. What is the name of this compound? Ethyne or acetylene. இதுதான் உங்களுக்கு லெந்தி அப்படி எழுதியிருக்காங்க. ஓகே, இதுல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து this bond breaking, the bond break ஆகுதுன் வெச்சுக்கோங்க, go and attack this, abstract this HI, இந்த HI abstract பண்ணும்போது என்னாகும், ஒரு bond pair வந்து இங்க வந்து, it forms a bond with this HI, the product is like this, இங்க பார்த்தீங்க என்ன, இந்த carbon ஆகுட்டு, இந்த carbon ஆகுட்டும், ரெண்டுமே sp3 hybridized carbon because triple bond is there. எங்க triple bond வந்தாலும் அங்க carbonுடை hybridization sp3யா இருக்கும். இந்த அடத்தில் அது double bond convert ஆயிட்சா then அப்போ அது double bond மாரினதுக்கப் பிறாம் அந்த ரெண்டு carbonுடை hybridization என்னவா இருக்கும் sp2 sp2 இன்னும் ஒரு example பார்த்தீங்க என்ன இந்த sp2 carbon sp3 எப்படி change ஆகும் water add பண்ணிரும் and presence of H2SO4 இதிலியே add பண்ணும் H plus இந்த carbonலி, OH minus இந்த carbonலி அட்டாச்சாகும். அட்டாச்சாகும் போது product தான். இங்க பார்த்தீங்க என்ன, இது ரெண்டு sp2 carbonல இருக்கு. இது sp2 carbon hybridization, இது sp2 hybridized carbon. இப்போ இங்க என்ன ஆயிற்சு, எல்லாமே single bond வந்தா என்ன அர்த்தம். இது sp3யா மாறிற்சு, இதுவும் convert into sp3. That's all. அடுத்தது வந்து electrophilic addition reaction. Electrophilic addition reaction நா, இப்போ double bond இருக்கு நிச்சுக்கோங்க, A double bond B. இங்கிற compound இருக்கு நிச்சுக்கோங்க these pi electrons abstracting this y in வீங்க okay this pi electron abstracting this y அப்போ the b இருக்கு பத்திங்களா the b ஓட that y is attached here then that a becomes electron deficient so a plus by அப்படிங்கள் இந்த மாதிரி ஒரு intermediate கிடைக்கும் w என்னாகும் இந்த electrons எடுத்துக்குட்டு bond pair எடுத்துக்குட்டு w minus remove ஆகும் then second stepல என்னாகும் this negative come and attach this a plusல வந்து attach ஆகும் அப்போ product என்ன கடைக்கும் AWBY அப்படிங்கிற product வந்து நமக்கு form ஆகும் bromination of alkene to give bromoalkane is an example for this reaction இந்த type of reactionுக்கு example வந்து bromination of alkenes எடுத்துக்கலாம் ethylene எடுத்துக்கிறோம் bromination பண்ணிரோம் first it forms a bridged intermediate போ இந்த reaction நடக்கும்மது இந்த bridged intermediate first form ஆகும் இந்த bromine பார்த்தீங்க அப்படினா BR plus and BR minus ஒரு bromine plus ஆமும் ஒரு bromine minus ஆவும் பிரியும்
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கார்பன் பிரியறதும் ஒரு கார்பன் ப்ளஸ் ஆகும் ஒரு கார்பன் மைனஸ் ஆகும் பிரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் இன்டர்மீடியேட் ஃபார்ம் ஆகும். தென் தட் பிஆர் மைனஸ் கமாண்ட் அட்டாச்சு ஹியர் மீன்ஸ் அட்டாக்கிங் ஹியர் மீன்ஸ் இந்த பாண்டு வந்து பிரேக் ஆகும். இப்போ அந்த பிரிட்ஜ் ப்ரோமிங்கில் இருக்கிற பாண்டு பிரேக் ஆகி இட் ஃபார்ம்ஸ் சிஹெச் டூ பிஆர் சிஹெச் டூ பிஆர். இந்த மாதிரி ஒரு அடிஷன் காம்பவுண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன் நியூக்ளியோஃபிலிக் அடிஷன் ரியாக்ஷன். ஏ டபுள் பாண்ட் பிங்கிற ஒரு காம்பவுண்டில் வந்து ஒய் டபிள்யூங்கிற ஒரு காம்பவுண்டை ஆட் பண்ணுறோம். இதில் என்ன ஆகுது, தீஸ் பை எலக்ட்ரான் மூவிங் டுவார்ட்ஸ் அட்டாக்கிங் பி அண்ட் தென் திஸ் பாண்ட் பேர் மூவிங் டுவார்ட்ஸ் ஏ. அப்போது ஏ பிகம்ஸ் நெகட்டிவ் அண்ட் இட் ஃபார்ம்ஸ் பி ஒய் பாண்ட். அப்போ அந்த டபிள்யூ வந்து இங்கே என்னவாக போகும், ப்ளஸ்ஸாக போகும். ஓகே, தென் செகண்ட் ஸ்டெப்பில் என்னாகும், தட் டபிள்யூ கம் அண்ட் அட்டாச்டு ஹியர். ஏன்னா இந்த ஏல இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் கோ அண்ட் அப்ட்ராக்ட் தட் பாசிட்டிவ் எலக்ட்ரோஃபைல் அண்ட் ஃபார்மிங் பாண்ட் லைக் திஸ். இப்போ ஏடபிள்யூ பிஒய் அப்படிங்கிற நியூ காம்பவுண்ட் ஃபார்ம் ஆகும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அடிஷன் ஆஃப் ஹெச்சிஎன் டு அசிட்டால்டிஹைட். அசிட்டால்டிஹைட்னா என்னது, சிஹெச் த்ரீ சிஹெச் ஓ. இந்த அசிட்டால்டிஹைடோட ஹெச்சிஎன் ஆட் பண்ணால் என்னாகும் அப்படின்னா தட் சைனோ குரூப் இந்த ஹெச்சுக்கு சேனுக்கு இடையில இருக்கிற பாண்டிங் எலக்ட்ரான்ஸ் கம் அண்ட் அட்டாக்கிங் திஸ் கார்பன். தென் திஸ் எலக்ட்ரான் பாண்டிங் எலக்ட்ரான் ஒன் ஆஃப் த பை எலக்ட்ரான் மூவிங் டுவார்ட்ஸ் ஆக்சிஜன். இப்போ அந்த இடத்துல என்னாகும், இந்த மாதிரி ஒரு காம்பவுண்ட் ஒன்று ஃபார்ம் ஆகும். திஸ் காம்பவுண்ட் இஸ் நோன் ஆஸ் அசிட்டால்டிஹைட் சயனோஹைட்ரின். நெக்ஸ்ட்டு ஃப்ரீ ரேடிக்கல் ரியாக்ஷன். ஜென்ரல் ஃப்ரீ ரேடிக்கல் அடிஷன் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏ டபுள் பாண்ட் பியில் வந்து ஃபஸ்ட்டு ஹோமோலிட்டிக் கிளீவேஜ் நடக்கும். நடக்கும்போது ஏ டாட் பி டாட்ங்கிற ரெண்டு ரேடிக்கல் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி கூட போடுற ரியேஜன்லேயும் ஹோமோலிட்டிக் கிளீவேஜ் நடக்கும், அதுவும் ரேடிக்கலை ஃபார்ம் பண்ணும். இப்போ இந்த ஒய்யில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த எலக்ட்ரான் இங்கே பிக்கு வந்து இங்கே பாண்ட் ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னா தட் ஏ வந்து ரேடிக்கலாக மாறும், ஏவில் வந்து ஒரு எலக்ட்ரான் வரும். அதுக்கப்புறமா வந்து தட் டபிள்யூ, டபிள்யூங்கிற ரேடிக்கல் இருக்குமா, டபிள்யூ டாட் அப்படின்னு எழுதியிருப்போமா, ஸோ தட் ரேடிக்கல் கமாண்ட் அட்டாச்சு வித் திஸ் ஏ அண்ட் ஃபார்மிங் எ நியூ காம்பவுண்ட் ஏ டபிள்யூ பி ஒய். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா சிஹெச் டூ டபுள் பாண்ட் சிஹெச் டூவில் வந்து ஹெச்பிஆர் ஆட் பண்ணுறோம் இன் ப்ரசன்ஸ் ஆஃப் பென்சாயில் பெராக்சைடு இனிஷியேட்டர். இப்போ பென்சாயில் பெராக்சைடு இனிஷியேட்டர் போட்டாலே நமக்கு தெரியும் இட் இஸ் அ ஃப்ரீ ரேடிக்கல் இனிஷியேட்டர். ஸோ திஸ் ரியாக்ஷன் மூவிங் சாரி டேக்ஸ் பிளேஸ் இன் த இன் டேக்ஸ் பிளேஸ் அண்ட் ஃபாலோஸ் ஃப்ரீ ரேடிக்கல் அடிஷன் மெக்கானிசம் அப்படிங்கிறது. ஸோ இட் ஃபார்ம் சிஹெச் த்ரீ சிஹெச் டூ பிஆர். இந்த அபோவ் ரியாக்ஷன் பென்சாயில் பெராக்சைடு வந்து ரேடிக்கல் இனிஷியேட்டர், அதனால் இந்த மெக்கானிசம் ஃப்ரீ ரேடிக்கல் அடிஷன் மூலமாக நடக்கும். Thank you.